Hey folks, actually இந்த மெடிக்கல் ஷாப்பில் விக்ஸ் ஆக்ஷன் 500 அஞ்சால் அலுப்பு மருந்து, சைபால், சப்பட் லோஷன், இப்படி சில மருந்துகள் இருக்கும் இல்லையா. அதாவது இந்த மருந்துகள்லாம் என்ன கேட்டகரினா எதுக்கு வேணா போடலாம். ஒரு மருந்து பல பிரச்சனைகளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸில் ஒன்று இருக்கு. அது என்னன்னா எம்சில். இந்த எம்சில்ங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு அட்ஹெசிவ். அதாவது ஏதாவது ஹார்ட்வேர்ஸில் ஏதாவது பொருள் உடஞ்சிருச்சா, பிஞ்சிருச்சா, நஞ்சிருச்சா, எதை வேணா இந்த எம்சில வச்சு சரி பண்ணிக்கலாம். அதாவது இந்த எம்சிலுங்கிறது ஒரு மோல்டிங் மெட்டீரியல் மாதிரி, ஒட்டக்கூடிய மோல்டிங் மெட்டீரியல் மாதிரி. இது என்னன்னா இந்த சின்ன பசங்களாம் கிளே வச்சு விளையாடுவாங்க இல்லையா. கிளே வந்து இப்படி உருட்டி சின்ன பசங்க என்ன முன்னாடி களிமண்ணா இருந்தது, களிமண் வந்து நாளுக்கு நாள் உங்களுடைய தொழில் அறிவே வளர்ந்துகிட்டே இருக்கு. புது புது டிசைன்ல பானைகள் கண்டுபிடிக்கிறியா? இப்ப கிளேன்னு ஆயிடுச்சு. முன்னாடி எல்லாரும் களிமண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுல உருவெல்லாம் செஞ்சு பொம்மையெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு கிளேன்னு சொல்லி அதை வித்து அப்படியே பொம்மையெல்லாம் செஞ்சு அவங்க ஷேப்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் அந்த மாதிரி தான் இந்த எம்சிலும். தண்ணி டேங்க் உடஞ்சிருச்சா, லீக்கேஜ் ஆகுதா, எம்சில வச்சு ஓட்டிக்கலாம். ஃபேனுடைய நாபு உடஞ்சிருச்சா, எம்சில உருட்டி அதில் போட்டுக்கலாம். பைப்புடைய திருப்பற இது உடஞ்சிருச்சா, எம்சில உருட்டி அதில் வச்சுக்கலாம். இப்படி பல விதமான பர்பஸ் இருக்கு இந்த எம்சில். ஸோ இது வந்து ஒரு அட்ஹெசிவ், அதாவது ஒட்டக்கூடிய தன்மையுள்ள ஒரு பொருள். இந்த அட்ஹெசிவ்னு பார்த்தீங்கன்னா அட்ஹெசிவ்ல பல விதமாக இருக்கு. பல விதமான ஒரு 6 விதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கிற அட்ஹெசிவ், இது வந்து செமி சாலிடு டைப்ல இருக்கிற அட்ஹெசிவ், அப்புறம் சாலிட் டைப், அதாவது ஹீட்டால உருகக்கூடிய அட்ஹெசிவ், ஹீட் பண்ணால் அது உருகி அது ஒட்டும். இந்த மாதிரி ஒரு 6 விதமான அட்ஹெசிவ்ஸ் இருக்கு. ரொம்ப வெயிட்டான பொருள்களை ஒன்றா ஒட்டக்கூடிய அட்ஹெசிவ் அப்படின்னு பார்த்தா இந்த சிமெண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ஹெசிவ் தான். இதெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இந்த அட்ஹெசிவ் டைப்ஸ். இந்த அட்ஹெசிவ்ல பல விதமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பொருளை தகுந்த மாதிரி அதை ஒட்டுறதுக்கான அட்ஹெசிவ் வந்து இருக்கு. ஒரு பேப்பரை ஒட்டணும்னா ஒரு கம்மு, 2 பிளாஸ்டிக்கை ஒட்டணும்னா ஃபெவிக்விக்கு, இந்த ஃப்ளக்ஸை ஒட்டணும்னா சைனா அக்ரிலியேட். இந்த மாதிரி ஒரு 6 விதமான அட்ஹெசிவ்ஸ் வந்து வகைப்படுத்துகிறாங்க. அந்த 6 வகை லிஸ்டிங் கொடுக்குறேன் நான், பார்த்துக்குங்க. ஸோ ஓகே, ரொம்ப நேரம் அதை பற்றி பேச வேண்டாம். நேராக இப்போ நான் எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே ரொம்ப லட்சணமாக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் இல்லையா கண்டினியூஸாக. அதனால் இந்த ரிங் லைட்டு இது வந்து இந்த இடத்துல உள்ள பிரேக் ஆயிடுச்சு. அதனால் மொபைலை வச்சோம்னா இது ஆடுது. மொபைலை வச்சோம்னா இது எனி டைம் உடஞ்சி விழுகிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து கலட்டி இந்த பேஸ்ட்டை வச்சு இதை ஒட்ட போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே பாருங்கள் கம்பி கட்டி வச்சிருக்கிறேன். இதுதான் கம்பி கட்டின கதை. என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. எப்படி இந்த கம்பியை கட்டி வச்சிருக்கிறத இப்போ அதை அவுக்கணும். இப்போ பார்த்தீங்களா எப்படி ஆடுது பாருங்க. இதில் மொபைல் வச்சு டப்புன்னு கீழே விழுந்துருச்சுன்னா 33,000 ரூபா ஆமத்தை போட்டு போயிடும். அதனால் இதை கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து, மற்றதெல்லாம் அப்படியே இருக்கு. ஓகே, இப்போ இந்த கம்பி கட்டினதை கழட்டி போட்டேன். வந்து இந்த ராட்ல இருந்து இதை தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். அதையும் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. இதை தனியாக எடுத்துரும். இதை எப்படி பிடிச்சி எடுத்தோம்னா வந்துடும். இந்த ரிங் லைட்டை பிரிக்கிறது ரொம்ப ஈஸி தான். இது என்னன்னா, இது வந்து கிளிப் டைப்பு. ஸோ இப்படி வச்சு இந்த உள்ள இருக்கு இல்லையா, இந்த சென்டரில் ஒரு பெரிய கிளிப் இருக்கும், அதை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கங்க. மீதி எல்லாம் சின்ன சின்ன கிளிப் தான், உள்ளே போய் மாட்டுற மாதிரி. அண்டு கீழே அதே மாதிரி கீழே இந்த இடத்துல ஒரு பெரிய கிளிப் இருக்கும், அதையும் பக்காவாக பார்த்து எடுத்துக்கங்க. ஸோ இது தனியாக வந்துருச்சு. உள்ளே வந்து ரிங் லைட்டு, எல்இடி லைட் இப்படி கொடுத்துருப்பாங்க. உள்ளே ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா ஸ்க்ரூலாம் இல்லை, சும்மா ஜஸ்ட் அப்படியே கொடுத்துருக்காங்க. கீழே விழுந்துடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பால் இருக்கு இல்லையா, இந்த இது கேச்சிங் பால், ஹோல்டிங் பால், இதோடைய நெட்டு வந்து இங்கே இருக்குது உள்ள. இதோடைய போல்ட் வந்து
நம்ம இப்படி டைட் பண்ணும்போது ஆக்சுவலாக இந்த நெட்டு வந்து இப்படி 2 சைடும் இறுகி பிடிச்சிக்கிட்டோன்னே நம்ம இதை டைட் பண்ணோம்னா இது வந்து அந்த இடத்துல ஹோல்ட் டைட்டாக பண்ணிக்கும். இப்போ என்ன ஆச்சுன்னா இது சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல பிரேக் ஆகிடுச்சு. இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பிரேக் ஆகிடுச்சு. பிரேக் ஆனதும் இது வந்து லூஸ் ஆகிடும். இந்த இடம் இருக்கு இல்லையா, அது லூஸ் ஆகிடும். அப்போது இங்கே இந்த போல்ட் வந்து ஆட ஆரம்பிச்சிடும். மொபைல் கீழே விழுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்த தான் ஒட்ட போகிறோம். ஓகேவா? அதுக்கு இப்போ நம்ம கழட்ட சுற்றிக்கிட்டே இருக்கும். இது இந்த நெட்டும் சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் கழட்டினோம்னா. அதனால் இங்கே வந்து ஒரு முட்டு கொடுத்துரும். முட்டு கொடுக்கலாம். அதுவே முட்டு தான் கொடுக்க முடியும். நல்லா அப்பட்டமாக தெரியும். அதை சுத்தாத அளவுக்கு நம்ம வந்து கழட்டணும். ஓ, ரொம்ப இதாக இருக்கு. சரி இருங்க, அதுக்கு தான் என்ன பண்ணும், எடுத்து கொஞ்சம் லூப்ரிகண்ட் கொஞ்சம் லூஸ் பண்ணணும். கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இது அப்படியே எடுக்கலான்னு பார்த்தா இதாக மாட்டேங்குது. சரி, ஓகே. எப்படியும் நம்ம இந்த பிளாஸ்டிக்கோடைய கான்டாக்டுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ பிரச்சனை என்னென்னா, இந்த நெட்டும் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால தான் நமக்கு இந்த பிரச்சனை. நம்ம இந்த எம்சியில் இதை வச்சு இந்த இடத்துல ஃபுல்லாக அடைச்சி விட்டுட்டோம்னா இது கொஞ்சம் டைட்டாக இங்கே ஹோல்டு பண்ணிக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எம்சியில் போட்டு முழுக போகிறோம், அப்படியே மோல்டு பண்ண போகிறோம். இப்போ தான் பாருங்க, எம்சியில் மட்டும் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எம்சியில் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற கலைஞனை, அதாவது ஒரு சிற்பி மாதிரி நீங்க கையும் கலையுமா பிடிபட்டுருவீங்க. ஸோ இந்த எம்சியில் வந்து ஃபர்ஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணோம்னா அளவு ரொம்ப கம்மி பண்ணிட்டான். எம்சிலுடைய அளவு முன்னாடி கொஞ்சம் நிறையா இருக்கும், இப்போ ரொம்ப சொல்லிரவா? சொல்லுங்க. நீங்க ரொம்ப ரொம்ப சப்பையா இருக்கு. ஸோ ஒரு லைட் ஒயிட் கலரில் ஒரு பேஸ்ட் இருக்கும் அண்ட் ஒரு டார்க் கிரே கலரில் ஒரு பேஸ்ட் இருக்கும். இந்த 2 பேஸ்ட்டையும் எடுத்து சரியான அளவில் என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ரெசின் டைப் பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட் வந்து, அதாவது ரெசின் இருக்கு இல்லையா, இந்த சீட்டெல்லாம் ஒட்டுவாங்க பாருங்க, சீட்டு கவர்லாம் ஒட்டுவாங்க இல்லையா, அதுதான் ரெசின் டைப் பேஸ்ட். இது வந்து இந்த ரெசினை வந்து ஹார்ட் பண்ணுறது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஹார்ட்னர் என்ன பண்ணுன்னா, இந்த ரெசின் கூட சேரும் போது ரெசினை வந்து நல்லா இறுக்கமாக ஆகும். அதனால தான் இது வந்து ஹார்ட்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெசின் பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஓரளவுக்கு இப்போ இந்த அளவுக்கு ரெசின் பேஸ்ட் எடுக்கிறோம்னா இதே அளவுக்கு இந்த ஹார்ட்னரும் எடுத்துக்கணும். இதே அளவுக்கான ஹார்ட்னர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ரெசின் பேஸ்ட்டு, இது ஹார்ட்னர். ஓகேவா? இப்போ இதை 2த்தையும் என்ன பண்ணணும், கலக்ஸ் பண்ணும். கலக்ஸ் இப்போ இவனுங்க வந்து எடுத்து நல்லா கசக்கி வாயில வச்சிருக்கலாமே. அது இல்லை, இது வந்து எம்சில். அந்த இதெல்லாம் உருட்டக்கூடாது. இந்த உருட்டலாம். எப்படி பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 90% எங்களோட கண்டென்ட், 10% ஸ்பான்சர் பண்ணுவோம். இந்த 10% ஸ்பான்சர்ஸ்லயுமே நாங்க என்ன பேசுவோம், எங்களுக்கு ஒரு சில டர்ம்ஸ் இருக்கு. நாங்க வாங்கதான் சொல்ல மாட்டோம். கண்டிப்பா எங்களோட ஃபீட்பேக் சொல்லுவோம். அப்புறம் இந்த உருட்டக்கூடாது. இந்த ரெசின் பேஸ்ட்டை நல்லா உருட்டிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும். ஏன்னா ஒன்று வந்து பேஸ்ட்டு க்ளூ கம் டைப், அதாவது அட்ஹெசிவ். இன்னொன்று வந்து ஹார்ட்னர், அதை ஹார்ட் பண்ணுறது. ஸோ இதை நல்லா போட்டு உருட்டிக்கணும். அதை வந்து வாசனை தான் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இப்போ இதை நல்லா இந்த களிமண் மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இவனை வந்து கையிலலாம் கொஞ்சம் ஒட்டிக்கும், கொஞ்சம் நீட்டாக பண்ணுங்கள். அதை வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இடத்துல வச்சு ஃபுல்லாக அப்படியே முழுக போகிறோம். முழுகினோம்னா
இதை மூடும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ இதை மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணுவோம்னு தெரியல, அந்த டைம் பார்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் கிளியராக இது போட்டுக்கலாம். இது என்னென்னா கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிடும். ஒரு 1 hour விட்டிங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த கிளிப்பு வந்து இது உள்ளே போகும், அதனால் கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணிக்கலாம். அந்த இடம் ஹார்டாகக்கூடாது. அதே மாதிரி இந்த நெட்டுக்குள்ளே வந்து நம்ம சின்ன சின்ன உருட்டலாக போட்டு நெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா நெட்டுக்குள்ளே அது திருகும். இது வந்து இறுகிடும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறுகி நகர விடாமல் பண்ணிடும். ஸோ அதனால் கரெக்டாக இது பண்ணிக்கணும். ஸோ இப்போ உள் பக்கம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெளியில் சைடு இருக்கு இல்லையா, இவனை வந்து என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உருட்டிக்கலாம். இப்படி உருட்டி இதை அப்படியே ஒரு ரவுண்டாக கயிறு மாதிரி இந்த இடத்துல கட்ட போகிறேன். ஸோ இந்த இடத்துல இதை இப்படி உருட்டி இப்படி வச்சிட்டோம். என்ன ஆகுன்னா இப்போ இந்த பிளாஸ்டிக்கோட இது ஒட்டிக்கும், இந்த பிளாஸ்டிக் கூட இது ஒட்டிக்கும். அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பேஸ் ஃபார்ம் ஆகிடும். இது வந்து இப்படி முன்னாடி பின்னாடி ஆடாது. இந்த ஹோல்டிங் பால் இருக்கு இல்லையா, அது வந்து முன்னாடியும் பின்னாடியும் ஆடாது. வந்து ஒரு அளவுக்கு இந்த பேஸ்ட்டை போட்டு நெருக்கி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இந்த எம்சில் போட்டு நல்லா நெருக்கி வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுனா இந்த உள்ளே இருக்கிற நெட்டு மூவ் ஆகாது. அண்ட் இந்த பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் டைட்டாக ஹோல்டு பண்ணிக்கும். ஸோ அதனால் இந்த ஹோல்டிங் பால் வந்து எங்கேயும் மூவ் ஆகாது. இது வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். இது இப்போ கொஞ்சம் நேரம் காயணும். ஒரு 1 hour காஞ்சிச்சுன்னா நல்லா இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிக்கும். இதை வந்து நம்ம இப்போ காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மூடி எடுத்து போட்டு யூஸ் பண்ணலாம். ஓகே ஃபோக்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.